மாணவர்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். கெமிஸ்ட்ரி ஈஸி தான், படிக்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆக்டாஹைட்ரல் காம்ப்ளெக்ஸில் மேக்னெட்டியூட் ஆஃப் கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எனர்ஜி, அதாவது சிஎஃப்எஸ்சின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எனர்ஜியோட மேக்னெட்டியூடு அந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய நேச்சர் ஆஃப் லிகாண்டை பொறுத்து இருக்குது அப்படிங்கிற கான்செப்டை பற்றி படிக்க போகிறோம். அதாவது இந்த கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங்கிறது ஒரு ஸ்பிளிட்டிங். இந்த டி சப்ஷெல்லில் 5 ஆர்பிட்டல் இருக்கும் இல்லையா, 5 டி ஆர்பிட்டல் இருக்கும். அந்த 5 டி ஆர்பிட்டலும் ஸ்ப்ளிட் ஆகுது, 2 செட்டாக ஸ்ப்ளிட் ஆகும். அதாவது 3 ஆர்பிட்டல் ஒரு செட்டாகவும் 2 ஆர்பிட்டல் ஒரு செட்டாகவும் ஸ்ப்ளிட் ஆகும். அந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆனோடனே அந்த 2 ஆர்பிட்டலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எனர்ஜி கேப் இருக்கு இல்லையா, அதுதான் கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எனர்ஜி. அந்த எனர்ஜி கேப் எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது, அந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய நேச்சர் ஆஃப் லிகாண்டை பொறுத்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த கான்செப்ட் இந்த வீடியோவில் நம்ம படிக்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு இந்த 3 காம்ப்ளெக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். TiBr6 3- அப்படிங்கிறது ஒரு காம்ப்ளெக்ஸ், TiF6 3- ஒரு காம்ப்ளெக்ஸ், TiH2O6 டைம்ஸ் 3+ ஒரு காம்ப்ளெக்ஸ். இந்த 3 காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட்லையுமே லிகாண்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட். ஒன்றில் Br, ஒன்றில் F, ஒன்றில் அக்வா. 3மே லிகாண்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. சென்ட்ரல் மெட்டல் அயானுங்கிறது இதுலேயும் Ti3+, இதுலேயும் Ti3+, இதுலேயும் Ti3+. 3லையுமே சென்ட்ரல் மெட்டல் அயான் சேம். சரி, இன்னொரு விஷயம், Brங்கிறது லிகாண்ட் இல்லையா, லிகாண்டில் எலக்ட்ரான் இருக்குன்னு நமக்கு தெரியும். இது சென்ட்ரல் மெட்டல் அயான். சென்ட்ரல் மெட்டல் அயானில் டி ஆர்பிட்டல் இருக்கும், டி ஆர்பிட்டலில் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ டி ஆர்பிட்டலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை லிகாண்டில் இருக்க எலக்ட்ரான் அப்ரோச் பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று ரிப்பல் பண்ணி இந்த டி ஆர்பிட்டலை 2ஆக ஸ்ப்ளிட் பண்ணுது. டி ஆர்பிட்டலில் எத்தனை இருக்குது, 5 ஆர்பிட்டல் இருக்குது இல்லையா, டி சப்ஷெல்லில் 5 ஆர்பிட்டல் இருக்குது. இதோடைய பேர் நமக்கு தெரியும், இது dxy, இது dyz, இது dzx. இந்த ரெண்டும் dx²y², இது dz². இந்த 2 ஆர்பிட்டலும் இங்கே இருக்குது, இந்த 3 ஆர்பிட்டலும் இங்கே இருக்குது. அதாவது இந்த 3 ஆர்பிட்டலுக்கும் சேர்த்து ஒரு பேர் என்ன, T2g செட். இந்த 2 ஆர்பிட்டலுக்கும் சேர்த்து ஒரு பேர் என்ன, EG செட். இந்த மாதிரி 2ஆக இருக்குது. இப்போ ஸ்ப்ளிட் ஆன உடனே இந்த EG செட்டுங்கிறதோட எனர்ஜி ஹையராக இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள் எனர்ஜி லெவல், இந்த டுவர்ட்ஸ் அப்புனா எனர்ஜி இன்க்ரீஸ்னு அர்த்தம். ஸோ இந்த 5 ஆர்பிட்டலில் இந்த 2 ஆர்பிட்டலோட எனர்ஜி ஹையராக இருக்குது, இந்த 3 ஆர்பிட்டலோட எனர்ஜி லோவராக இருக்குது. எனிஹவ் இந்த ரெண்டுக்கும் இடையே உள்ள எனர்ஜி கேப் இருக்கு இல்லையா, இந்த எனர்ஜி கேப் பிட்வீன் T2g செட் அண்ட் EG செட் இஸ் கால்டு கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எனர்ஜி, CFSன்னு சொல்லுவோம். இந்த CFSங்கிறது எதை டிபெண்ட் பண்ணி இருக்குன்னா இந்த நேச்சர் ஆஃப் லிகாண்டை பொறுத்து இருக்குது. இந்த லிகாண்டுக்கு இந்த வேல்யூ மெஷர் பண்ணியிருக்கோம், அதாவது டெல்டா வேல்யூ. இது டெல்டாங்கிறது தான் கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எனர்ஜி ஃபார் த ஆக்டாஹைட்ரல் காம்ப்ளெக்ஸ். அதான் ஓங்கிறது ஆக்டாஹைட்ரல் காம்ப்ளெக்ஸ். இந்த ஆக்டாஹைட்ரல் காம்ப்ளெக்ஸுக்கு உள்ள CFSC மெஷர் பண்ணது இவ்வளவு. எதுக்கு, இந்த காம்ப்ளெக்ஸுக்கு. இந்த காம்ப்ளெக்ஸுக்கு இவ்வளோ மெஷர் பண்ணியிருக்கோம், இந்த காம்ப்ளெக்ஸுக்கு இவ்வளோ மெஷர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 3லையுமே டிஃப்ரென்ஸ் லிகாண்டு மட்டும்தான். ஸோ அந்த வேல்யூ டிஃபர் ஆகுதுன்னா திஸ் வேல்யூ டிபெண்ட்ஸ் ஆன் த நேச்சர் ஆஃப் லிகாண்ட். ஸோ இந்த வேல்யூ ஹையராக இருக்குது பாருங்கள், அதனால் இந்த லார்ஜர் கேப் இருக்குது. இந்த வேல்யூவோட கம்பேர் பண்ணும்போது இந்த வேல்யூ ஹையர். ஸோ அதனால் இந்த ஸ்ப்ளிட்டிங் கேப் இருக்கு இல்லையா, இந்த ஸ்ப்ளிட்டிங் கேப்பும் ஆட்டோமேட்டிக்காக ஹையர் ஆகுது. இந்த வேல்யூ ஹையர் ஆனால் இந்த ஸ்ப்ளிட்டிங் கேப் ஹையர் ஆகுது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள், இந்த வேல்யூ கம்பேர் பண்ணும்போது இதை விட இது ஹையர் வேல்யூ. ஸோ அப்போ ஸ்ப்ளிட்டிங் கேப் இங்கே அதிகமாக இருக்குது இதோட கம்பேர் பண்ணும்போது. இதுதான் நேச்சர் ஆஃப் எஃபெக்ட் ஆஃப் நேச்சர் ஆஃப் லிகாண்ட் ஆன் கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங். இப்போது இந்த வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த 149.4 அப்படிங்கிறது என்னது, கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி ஃபார் திஸ் காம்ப்ளெக்ஸ். இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த டேபிளை பாருங்கள், காம்ப்ளெக்ஸ் வித் டிஃப்ரெண்ட் லிகாண்ட். இந்த 3 காம்ப்ளெக்ஸ் இருக்குது, 3 காம்ப்ளெக்ஸ்லேயுமே லிகாண்ட் மட்டும் தான் டிஃப்ரெண்ட். ஒன்றில் Br, ஒன்றில் F, ஒன்றில் அக்வா. கன்சர்ன் வேவ் நம்பர் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த காம்ப்ளெக்ஸோட வேவ் நம்பர் இது, இந்த காம்ப்ளெக்ஸோட வேவ் நம்பர், இந்த காம்ப்ளெக்ஸோட வேவ் நம்பர். இந்த வேவ் நம்பருங்கிற டேட்டாவை யூஸ் பண்ணி நம்ம என்ன கால்குலேட் பண்ணலாம், CFSC கால்குலேட் பண்ணலாம், அதாவது டெல்டா. அந்த டெல்டா கால்குலேட் பண்ணுறதுக்கு இங்கே நமக்கு இந்த எக்ஸ்பிரஷன் இருக்குது, டெல்டா இஸ் ஈக்குவல் டு HC நியூ அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன். ஹெச்ங்கிறது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், இந்த வேல்யூ 6.626 × 10⁻³ ஜூல் செகண்ட். சிங்கிறது என்ன, வெலாசிட்டி ஆஃப் லைட்
3 × 10⁸ மீட்டர்ஸ் பர் செகண்ட். இந்த ரெண்டு வேல்யூமே வந்து கான்ஸ்டன்ட். ஹெச்சும் கான்ஸ்டன்ட்டு, சியும் கான்ஸ்டன்ட்டு. இந்த நியூன்னு சொல்லக்கூடிய வேவ் நம்பர் மட்டும்தான் ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸுக்கும் மாறும். இப்போ நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம்? டெல்டா. இந்த காம்ப்ளெக்ஸுக்கு நான் டெல்டா வேல்யூ கால்குலேட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த டெல்டா வந்து இந்த காம்ப்ளெக்ஸுக்கு கால்குலேட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், டெல்டா இஸ் ஈக்குவல் டு இந்த ஃபார்முலா படி ஹெச் நியூ. ஹெச்சுங்கிறது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் வேல்யூ, சிங்கிறது வந்து வெலாசிட்டி ஆஃப் லைட், இந்த வேல்யூ போட்டிருக்கோம். இது அப்படியே ஹெச்சு, இது அப்படியே சி. இந்த வேல்யூ வந்து நியூ வேல்யூ ஃபார் திஸ் காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸோட நியூ வேல்யூ இங்கே போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணும்போது யூனிட்ஸை மட்டும் ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இந்த யூனிட்ஸ் என்ன இருக்குங்க? மீட்டர்ஸ் பவர் -1. இங்கே என்ன இருக்குது? மீட்டர் இருக்குது. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். இது மீட்டர்ஸ் பவர் -1, இது மீட்டர், ரெண்டும் கேன்சல் ஆகிடும். இது செகண்ட்ஸ் பவர் -1, இது செகண்டு, இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது வெறும் ஜூல் தான். அதனால் இந்த 3 நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் வரக்கூடிய வேல்யூ இது. அதோட யூனிட் வந்து ஜூல் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கும், மற்ற எல்லா யூனிட்டும் கேன்சல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு, இந்த வேல்யூ தான் டெல்டா வேல்யூ ஃபார் திஸ் பர்டிகுலர் காம்ப்ளெக்ஸ். பட் அதோட யூனிட் வந்து ஜூலில் இருக்குது. நமக்கு கிலோ ஜூல் வேணும்னா இப்படி மாற்றிக்கலாம். கிலோ ஜூல் பர் மோல் வேணும்னாக்கா அவகேட்ரோ நம்பரெல்லாம் மல்டிப்ளை பண்ணால் போதும். இது அவகேட்ரோ நம்பர், இதை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ரிசல்டன்ட் வேல்யூ என்ன கிடைக்கும்? கிலோ ஜூல் பர் மோல் அப்படிங்கிற யூனிட்டில் கிடைக்கும். ஸோ இந்த டெல்டாங்கிறது Cfse, கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எனர்ஜி டு த பர்டிகுலர் காம்ப்ளெக்ஸ் இஸ் மெஷர்டு how much? 239.7 கிலோஜூல் பெர் மோல். இதே மாதிரி இந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸுக்கும் டெல்டா வேல்யூ கால்குலேட் பண்ணி இங்கே போட்டிருக்கோம். அதாவது இந்த பிஆர் இருக்குல்ல, இந்த பிஆரோடைய வேவ் நம்பர் இது. இந்த காம்ப்ளெக்ஸோட வேவ் நம்பர், இந்த காம்ப்ளெக்ஸோட வேவ் நம்பர், இதை தான் நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். அதாவது 20,000 போட்டதுக்கு பதிலாக 19,000 போட்டோம்னா இந்த காம்ப்ளெக்ஸோட டெல்டா வேல்யூ கிடைக்கும். இந்த 20,000க்கு பதிலாக 12,500 போட்டோம்னா இந்த காம்ப்ளெக்ஸுக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? டெல்டா வேல்யூ கிடைக்கும். ஸோ ஆஃப்டர் கால்குலேஷன் ஆஃப் ஆல் த டெல்டா 3 வேல்யூஸ், இந்த வேல்யூ தான் இருக்கிற லோவர், இது கொஞ்சம் ஹையர், இது இருக்கிற ஹையர். அதான் இங்கே சொல்லியிருக்கோம். பிஆர் மைனஸ் இஸ் லோவர் தேன் எஃப் மைனஸ் இஸ் லோவர் தேன் H2O. இதை பொறுத்து, இந்த வேல்யூ பொறுத்து தான் இந்த ஸ்ப்ளிட்டிங் மேக்னெட்டியூடு மாறுது. இதற்கு பாருங்கள், 149ங்கிறது லோவர் வேல்யூ 227 கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணோம்னா வேல்யூ லோவராக இருக்குது. ஸோ இந்த ஸ்ப்ளிட்டிங் கேப்பு லோவராக இருக்குது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த வேல்யூ லோவர், அதனால் ஸ்ப்ளிட்டிங் கேப் வந்து இதோட கம்பேர் பண்ணும்போது இது லோவராக இருக்குது. இதுதான் எஃபெக்ட் ஆஃப் நேச்சர் ஆஃப் லிகாண்ட் ஆன் பர்டிகுலர் கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங். கிளியராக இருக்கா மாணவர்களே? இந்த 3 காம்ப்ளெக்ஸோட கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி டயக்ராம் இங்கே கொடுத்துருக்கோம். TiBr6 3- இந்த காம்ப்ளெக்ஸோட கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி டயக்ராம் இது. TiF6 3- இந்த காம்ப்ளெக்ஸோட கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி டயக்ராம் இது. TiH2O6 × 3+, இந்த காம்ப்ளெக்ஸோட கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி டயக்ராம் இது. இந்த மூணுலேயுமே ஸ்ப்ளிட்டிங் கேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே ஸ்ப்ளிட்டிங் கேப் வந்து குறைவாக இருக்குது இதை கம்பேர் பண்ணும்போது, இங்கே ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி வந்து குறைவாக இருக்குது இதை கம்பேர் பண்ணும்போது. இதுக்கு ரீசன் வந்து இந்த டெல்டா வேல்யூ. டெல்டாங்கிறது கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி. இந்த எனர்ஜி எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இது டிபெண்ட்ஸ் ஆன் த நேச்சர் ஆஃப் லிகாண்டுங்கிறதையும் பார்த்தாச்சு. ஓகே, இப்போ என்ன கொஸ்டின்னா, இந்த ஸ்ப்ளிட்டிங்கில் 2 ஆர்பிட்டல், அதாவது இந்த 2 ஆர்பிட்டல் பிலாங்ஸ் டு EG செட் ஆர் present in higher energy. 3 ஆர்பிட்டல்ஸ் பிலாங்ஸ் டு T2G செட் ஆர் present in lower energy. இதுக்கு என்ன ரீசனுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ஆர்பிட்டல்ஸ்க்கெலாம் நேம் நமக்கு தெரியும். அதாவது இது வந்து DXY, இது DYZ, இது DZX, இது DX2Y2, இது DZ2. இந்த 2 ஆர்பிட்டலும் ஏன் ஹையர் எனர்ஜிலையும் இந்த 3 ஆர்பிட்டலும் ஏன் லோவர் எனர்ஜியில் இருக்குங்கிறதா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5மே வந்து 1 2 3 4 5, இந்த 5மே வந்து D ஆர்பிட்டல்ஸோட ஷேப். DXYயோடைய ஷேப் இது, DXY ஆர்பிட்டலோட ஷேப் இது, DZXோட ஆர்பிட்டலோட ஷேப் இது, DX2Y2 ஆர்பிட்டலோட ஷேப் இது, DZXZ2 இந்த ஆர்பிட்டலோட ஷேப் இது. இந்த 5 ஆர்பிட்டலையுமே எலக்ட்ரான் க்ளவுடு எங்கே இருக்குதுன்னு பார்க்குறோம். எலக்ட்ரான் டென்சிட்டி எங்கே இருக்குது? இந்த 2 ஆர்பிட்டல்லையுமே எலக்ட்ரான் டென்சிட்டி எங்கே இருக்குது? அலாங் த எக்ஸ் ஆக்சிஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ் அண்ட் இசட் ஆக்சிஸ், அதாவது அலாங் த ஆக்சிஸில் இருக்குது. இந்த படத்தில் பாருங்கள், இந்த எலக்ட்ரான் லோப் எங்கே இருக்குது? அலாங் த எக்ஸ் ஆக்சிஸ் அண்ட் அலாங் த ஒய் ஆக்சிஸ். கிளியராக? அதே மாதிரி இந்த படத்தில் பாருங்கள், எலக்ட்ரான் டென்சிட்டி எங்கே இருக்குது?
அலாங் த இசட் ஆக்சிஸ். ஸோ இந்த ரெண்டுலேயுமே எலக்ட்ரான் டென்சிட்டி அலாங் த ஆக்சிஸில் இருக்குது. கிளியரா? இஜி செட்டில் எலக்ட்ரான்ஸ் எங்கே இருக்குது? அலாங் த ஆக்சிஸ். நல்லா மைண்டில் வச்சுக்கணும். T2G செட்டில் இந்த 3 படத்தையும் பாருங்கள். இந்த எலக்ட்ரான் கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது இந்த லோபு எங்கே இருக்குது? அபவ் அண்ட் பிலோ த ஆக்சிஸில் இருக்குது. இதுலேயும் அப்படி தான், இதுலேயும் அப்படி தான், இதுலேயும் அப்படி தான். இந்த 3லேயுமே எலக்ட்ரான் கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்குது? அபவ் அண்ட் பிலோ த ஆக்சிஸில் இருக்குது. எலக்ட்ரான் டென்சிட்டி ப்ரெசன்ட் இன் அபவ் அண்ட் பிலோ ஆக்சிஸ். ரைட், நல்லா புரிஞ்சுக்கணும். T2G செட்டில் 3 ஆர்பிட்டல் இருக்குது. 3 ஆர்பிட்டல்லையுமே எலக்ட்ரான் கான்சன்ட்ரேஷன் அபவ் அண்ட் பிலோ ஆக்சிஸில் இருக்குது. whereas EG set 2 orbitals present. In these 2 orbitals electron concentration present in along the axis. Clear? Right. Next, the splitting எப்படி ஆகுது? electrons of ligand வந்து electrons of d orbital approach பண்ணுறதுனால தானே repulsion ஆகி split ஆகுதுன்னு பார்த்தோம். இங்கே electrons of ligand எங்கே approach பண்ணுது? along the axis. இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், along the axis. ஸோ ligands இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸு எப்போவுமே அலாங் த ஆக்சிஸில் தான் அப்ரோச் பண்ணுது. இந்த 2 ஆர்பிட்டலில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸும் அலாங் த ஆக்சிஸில் இருக்குது, எலக்ட்ரான்ஸ் ஆஃப் லிகாண்டும் அலாங் த ஆக்சிஸில் இருக்குது. அதனால் இங்கே வந்து ரிப்பல்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எலக்ட்ரான்ஸ் ஆஃப் லிகாண்டு அலாங் த ஆக்சிஸில் வருது. ஆனால் இங்கே எலக்ட்ரான்ஸ் ஆஃப் டி ஆர்பிட்டல் அலாங் த ஆக்சிஸில் இல்லை, அபவ் அண்ட் பிலோ ஆக்சிஸில் இருக்குது. அதனால் இங்கே ரிப்பல்ஷன் குறைவாக இருக்கும். ஸோ ரிப்பல்ஷன் குறைவாக இருக்கிறதுனால இந்த 3 ஆர்பிட்டலோட எனர்ஜி குறைவாக இருக்குது. இங்கே ரிப்பல்ஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த 2 ஆர்பிட்டலோட எனர்ஜி வந்து அதிகமாக இருக்குது. இதுதான் ரீசன். கிளியராக இருக்கா மாணவர்களே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.